சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம். இனி கடை திறந்ததுலேருந்து என்னென்ன பொருட்கள் நம்ம கடைக்கு சர்வீஸ்க்காக வந்துச்சு, அதை நம்ம எப்படிலாம் சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மொத்தமா பார்ப்போம் வாங்க. முதல் விஷயம், கடை திறக்கறதுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு கஸ்டமர் இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் கடையெல்லாம் திறந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கு அப்புறமே அவங்க கிட்ட அந்த அடுப்பை வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மீட்டரை வச்சு இண்டக்ஷனை செக் பண்ணி பார்க்கும்போது ஷார்ட் காமிச்சிது. சரின்னு சொல்லி இண்டக்ஷனை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் தாங்க திறந்தேன். உள்ள இருந்த மொத்த கரப்பாம்பூச்சும் கடை ஃபுல்லா ஏற ஆரம்பிச்சிருச்சு. நானும் அப்பதான் கடையை ஓப்பன் பண்ணியிருந்தேன். கஸ்டமர் கிட்டயுமே சொல்லிட்டேன், உள்ள வந்து 1000க்கும் மேற்பட்ட கரப்பாம்பூச்சி வந்து இருக்கு. இதை கண்டிப்பா இப்ப நான் திறந்தேன் அப்படின்னா கடை ஃபுல்லா ஏறிடும், என் மேலேயும் ஃபுல்லாவே ஏறிடும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. இந்த இண்டக்ஷனை வெயில்ல வச்சோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி எல்லாமே சூடு தாங்காம அது வந்து பிரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கிளீன் பண்ணி உங்களுக்கு பக்காவா ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற வரையும் சொல்லியிருந்தேன். அவருமே வந்து உள்ள இருந்த கரப்பாம்பூச்சியை பார்த்து ரொம்பவே வந்து ஷாக் ஆனதுனால, கண்டிப்பா நீங்க அப்படியே பண்ணி கொடுங்கப்பா, ஒரு அவசரமும் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. அதையுமே நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் கூட மூவ்மெண்ட் கொடுக்காம ஓரமா எடுத்து வச்சுட்டு, வெயில் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயில் வந்தோடனே அந்த இண்டக்ஷனை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் எடுத்துட்டு வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் தான். ஐபெல் அப்படின்ற ஒரு கம்பெனியோட இண்டக்ஷன் ஸ்டவ். இது வந்து ஷார்ட் காமிச்சிருந்துச்சு மீட்டர்ல. சரின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருந்தா IGBT எப்பயும் போல ஷார்ட்டா இருந்துச்சு. கஸ்டமர் சொல்லும் போதே சொல்லிட்டாங்க, இண்டக்ஷன் ஆன் பண்ணாலே வீட்டில் ஃபியூஸ் போகுது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம இதுல 0.3 வெடிச்சு போயிருந்துச்சு, 5MFDயும் போயிட்டு இருந்துச்சு. பவர் சப்ளைல பிரிட்ஜருமே ஷார்ட் ஆயிருந்துச்சு. இந்த இண்டக்ஷன்ல இவ்வளோ ஸ்பேர்ஸ் மாத்துற மாதிரியான தேவைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. கஸ்டமர் கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ எங்க ஒய்ஃப் வந்து ஊர்ல இல்லை. ஸோ அவங்க வந்த உடனே கேட்டுட்டு நாங்கள் கால் பண்றோம். அது வரைக்கும் இண்டக்ஷனை பத்திரமா வச்சுக்கோங்க. நான் வந்த உடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நீங்க மாத்திட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கஸ்டமர் கிட்ட நான் இவ்வளோ ஸ்பேர்ஸை மாற்றணும், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி 2-3 வாட்டி கேட்டேன். அவங்க இல்லை, இந்த இண்டக்ஷன் எனக்கு தேவை, கண்டிப்பா மாற்றி தான் ஆகணும். ஸோ அதனால நான் எங்கள் ஒய்ஃப் கிட்ட ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னவே அதையுமே நம்ம வந்து அப்பயுமே பத்திரமா எடுத்து வச்சாச்சு. பட் இந்த இண்டக்ஷன்ல நான் சொன்ன இந்த 5MFD 0.3 IGBT பிரிட்ஜர் இது எல்லாத்தையுமே மாத்தினா இண்டக்ஷன் ஓகே ஆகும். ஸோ ஒன்ஸ் இது எல்லாத்தையுமே வோல்டேஜ் செக் பண்ணிட்டு மாத்திட்டு அதையுமே நான் உங்களுக்கு தனி வீடியோவா அப்லோட் பண்றேன். இதை முடிச்ச கையோடையே நம்ம நேற்று கஸ்டமர் ஒருத்தங்க கடை மூடுற டைம்ல ஒரு கிட்டில் வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை அவங்களுக்கு இன்னைக்கு டெலிவரி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால அதோட ஞாபகம் வரவே அதை எடுத்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இதுல தெர்மிஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் சூடு பண்ற ஒரு விஷயம். அது கூடயே ஃபிலமெண்ட்டை அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அதுதான் ஹீட்டிங்கை ரொம்பவே வந்து கரெக்டாக வந்து பரவலாக கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த ஃபிலமெண்ட்ல வந்து கண்டினியூட்டி இருந்துச்சு. பட் தெர்மிஸ்டார்ல ஒரு லைன்ல மட்டும்தான் கண்டினியூட்டி இருந்துச்சு. இன்னொரு லைன்ல வந்து சுத்தமாக வந்து கட் ஆஃப் ஆகவே இல்லை. சரின்னு சொல்லி கஸ்டமருக்கு அந்த ஃபுல் தெர்மிஸ்டாரையும் மாத்தாம எந்த இடத்துல ஃபால்ட் இருந்துச்சோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு அதை வேற மாத்தி கொடுங்க அப்படின்ற வரையும் கேட்பாங்க. எங்க கடையை வந்து பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கோ அதை மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஒரிஜினல் இருக்க விஷயம் மொத்தமா போயிடுச்சு அப்படின்னா தான் எங்களால் புது விஷயத்த மாத்துறதுக்கே நான் வந்து ஒத்துப்போம். ஸோ அதனால அதுல இருந்த ஒரிஜினல் விஷயத்தையே அதை வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கஸ்டமருக்கு அப்படியே வந்து போட்டு பார்த்தாச்சு. இப்போ அந்த கிட்டில் பழைய மாதிரி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ஹீட்டும் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கஸ்டமருக்கு கம்மி விலையிலேயே ஒரிஜினல் பொருளை ரெடி பண்ணி கொடுத்தன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிருச்சு. இந்த வேலையை முடிச்ச உடனே நெக்ஸ்ட் வந்த வேலை தான் வந்து ஒரு சீலிங் ஃபேன். இந்த சீலிங் ஃபேனுக்கு கஸ்டமர் இப்பதான் வந்து வேற எங்கேயோ கொடுத்து காயிலும் மாத்திருக்காங்க, பேரிங்கும் மாத்திருக்காங்க. பட் இப்போ காயில் பேரிங் இது ரெண்டுமே உள்ள தடதடன்னு ஆடுது. சுத்தமா வந்து ஃபேன் ஓடலை அப்படின்றது தான் கம்ப்ளைண்டா இருந்துச்சு. எனக்குமே இந்த ஃபேனை வந்து ஆட்டி பார்க்கும்போது உள்ள உண்டியல் சத்தம் கேட்ட அளவுக்கு இருந்துச்சு. நானும் என்னன்னு சொல்லி கழட்டி பார்த்தா கீழே இருந்த பேரிங் கீழே இருந்த கிளாம்போட சுத்தமா அட்டாச்சே ஆகலைங்க. அதாவது உள்ள பேரிங்கை போட்டிங்கன்னா கையோட அப்படியே கவுத்திங்கன்னா தலைகீழ வந்து பேரிங் வந்து வந்துடும். அந்த அளவுக்கு ஃப்ரீயா இருந்துச்சு. சரின்னு சொல்லி நானுமே வந்து அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அந்த பேரிங்கை அந்த கிளாம்போடே அட்டாச் பண்ணணும் அப்படின்னா அங்கே லைட்டாக ஃபைலிங் பண்ணணும். ஃபைலிங் பண்ணி அங்கே ஒரு கிரிப்னஸ் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேரிங் அந்த கீழ் பேரிங் செட்டோட வந்து அட்டாச் ஆகிடும். ஸோ அந்த விஷயத்தையும் பக்காவாக பண்ணிட்டு மேலேயும் அதே மாதிரி இருந்துச்சு, அதையுமே பக்காவாக பண்ணிட்டு இந்த வாட்டி இந்த ஃபேனோட எல்லா விஷயத்தையுமே மாட்டிட்டு ஃப்ரீனஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிட்டு லைன்ல போடலாம் அப்படின்னு சொல்லி லைன்ல போட்டு பார்த்தா ஃபேன் ரொம்பவே சூப்பரா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி அது ஏன் வந்து தடன்னு ஆடிட்டு இருந்துச்சு, அந்த ஆடுறதுனால ஏன் ஃபேன் ஓடலை அப்படின்னா ஃபேன் வந்து ஒரு ஃபீல்டுவால தான் வந்து ஓடும். ஸோ இந்த ஃபீல்டை வந்து கிரியேட் பண்ண விடாம அந்த இடத்துல வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கவே ஃபேனால சுத்த முடியாமல் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால இப்போ ஃபேன் வந்து ஃபீல்டு கிரியேட் ஆகுது அப்படின்றதுனால தாராளமாக சுத்தும். இதுக்கு நடுவில் ஒரு கஸ்டமர் ஒருத்தங்க நம்ம வீடியோவை பார்த்து சாஃப்ட் பூஸ்ட் மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட டவர் ஃபேனை வந்து நம்ம கிட்ட எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த கஸ்டமர் சண்டேவோட ஈவினிங் நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் சண்டே ஈவினிங் கடை இல்லாத அப்படின்றதுனால மண்டே எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடை திறந்த ஒரு நேரத்திலேயே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்க கிட்ட நான் கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது, கொடுத்துட்டு போங்க, ஈவினிங் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
அவங்களோட பட்டர்ஃப்ளையோட விண்டி டவர் ஃபேன். இந்த டவர் ஃபேன்ல சாஃப்ட் புஷ் கம்ப்ளைண்ட் இருக்கு. அவங்க வீட்ல வந்து பெட்டு வச்சிருக்கேன் அப்படின்ற மாரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நெறைய வந்து மனுஷங்களோட முடியுமே இருந்துச்சு. நாயோட முடிகள் அத விட அதிகமா இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம முதல்ல கிளீன் பண்ணிட்டு அதெல்லாம் ஜாம் ஆயிருக்கவே தான் அவங்களுக்கு சாஃப்ட் புஷ்ல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மோட்டர கழட்டிட்டு அதுக்கப்புறம் மேல் புஷ்ல இருந்த புஷ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். மேல ஒரு புது புஷ் அடிச்சுட்டு பாட்டம்லயும் அதே மேல புஷ் போயிட்டு இருந்துச்சு. அதனால அதையுமே மாத்தி புது புஷ் அடிச்சாச்சு. ஷாஃப்ட் இந்த வாட்டி வந்து மேல் சைடு நல்லா இருந்துச்சு. கீழ் சைடுல போயிட்டு இருந்துச்சு. எப்பயுமே வந்து மேல தான் போகும், கீழ நல்லா இருக்கும். பட் இந்த வாட்டி அப்படியே தலைகீழா இருந்துச்சு. அதனால இது தேவைக்கு தேவைப்படாத விஷயம் அப்படின்றதுனால ஒரு ஷாஃப்ட்டே புதுசா மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி மாத்திட்டு மோட்டரையும் ஷாஃப்ட் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாவே அட்டாச் பண்ணியாச்சு. மேல் கப்பையும் போட்டு ஸ்க்ரூ நட்லாம் போட்டு இந்த வாட்டி ஃப்ரீனஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம்னு செக் பண்ணா ஃப்ரீனஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. நல்ல ஃப்ரீனஸ் இருந்துச்சு. சரின்னு சொல்லி இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோடயே அவங்களோட எல்லா பாடியிலயுமே வந்து நம்மளோட டவர் ஃபேனோட மோட்டரை ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பட்டர்ஃப்ளை விண்டி மாடலை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்பவே பயந்தாங்க மாட்டுவேன். ஏன்னா வந்து லைட்டா உடைஞ்சிருச்சு அப்படின்னா கூட இதோட ஸ்பேர்ஸ் எதுவுமே கிடைக்காது. ரொம்பவே ரேரான விஷயம் தான். எல்லாத்தையுமே நம்ம பக்காவா பார்த்து விண்டியோட டவர் ஃபேனை மாட்டிட்டு ஓட்டி பார்த்தா காத்து ரொம்ப சூப்பரா வந்துச்சு. கஸ்டமர்கிட்டயுமே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பொருளை எடுத்து ஓர வச்சுட்டு நெக்ஸ்ட் பொருள் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்த பொருள் தான் என்ன அப்படின்னா ஒரு பட்டர்ஃப்ளையோட இண்டக்ஷன். இந்த இண்டக்ஷன் சுத்தமா வந்து ஸ்பார்க் வந்துகிட்டே இருக்கு பின்னாடி இருந்து. ஸ்பார்க் வந்து வந்து இப்போ ஆஃபே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி இந்த இண்டக்ஷனை ஓப்பன் தாங்க பண்ணேன். உள்ள இருந்த மொத்த கரப்பாம்பூச்சியும் என் கை கால்ல எல்லாத்துலயும் ஏறிடுச்சு. கடை ஃபுல்லா கரப்பாம்பூச்சி ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அது ரொம்ப வந்து சின்ன சின்ன கரப்பாம்பூச்சி அப்படின்னால சட சட சடன்னு மொத்தமா வந்து ஏறிடுச்சு. கஸ்டமர் எங்கிட்ட இருந்து டக்குனு இண்டக்ஷனை வாங்கி அவங்களே வந்து தரையில எல்லாத்தையுமே தட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நானுமே வந்து பிரஷ்ஷ வச்சு எல்லா கரப்பாம்பூச்சியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ள ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணேன். கஸ்டமருமே ரொம்பவே உதவி பண்ணாங்க. எல்லாத்தையுமே பண்ணிட்டு என்ன ஃபால்ட் அப்படின்னு பார்க்கும்போது, காயில்ல இருந்த ஒரு லீடு வந்து கட்டி ஆயிடுச்சு. போர்டுல 2 காயிலுமே வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு காயிலோட லீடு வந்து ஃபுல்லாவே வந்து எரிஞ்சு கையோட வந்துட்டு இருக்கு. அந்த எரியிற சவுண்டு தான் அவங்களுக்கு ஸ்பார்க்கா வந்து தெரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட்டே எடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா, அது கொஞ்சம் ஈஸி ஒர்க்கா இருந்திருக்கும். பட் இப்போ போர்ட்ல இருந்தே எரிஞ்சிருச்சு அப்படின்றனால, போர்ட கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்து ஜாக்கிரதையா ஃபைல் பண்ணி, அந்த எரிஞ்ச பொருளுமே பார்த்து ஜாக்கிரதையா ஃபைல் பண்ற மாரி ஆயிடுச்சு. ஃபைல் பண்ணி அது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி, இந்த வாட்டி இண்டக்ஷன் ஆன் பண்ணி பார்த்தா, இண்டக்ஷன் சூப்பரா ஆன் ஆச்சு. இல்ல இத வந்து நம்ம திரும்பி ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, போர்டும் ஃபர்ஸ்ட் மாத்துற மாரி ஆயிடும். அதுக்கப்புறம் காயிலும் மாத்துற மாரி ஆயிடும். கஸ்டமருக்கு தேவையில்லாத செலவுங்க. அதனால இந்த விஷயத்த பண்ணி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கையோட குடுத்து அனுப்பிச்சாச்சு. இந்த வேலைகள பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்சல் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணி உங்க பேர்ல பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே யார் அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லி செம்ம ஷாக்கா இருந்துச்சு. அதுக்கப்புறம் காரைக்கால்ல இருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நிறைய பொருட்கள் அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது டார்ச் லைட், எமர்ஜென்சி லைட்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள அனுப்பிச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எங்களுக்கு பக்காவா குடுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு 5, 6 பொருட்கள் மேல அதுல போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லி பார்த்து தனியா ஒரு வீடியோவா போடுறேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள்லாம் உங்களுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா தாராளமா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கடை காஞ்சிபுரம்ல தான் இருக்கு. நீங்க மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, கஸ்டமரா இருந்தாலும் சரி, தாராளமா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்க பொருளை பக்காவா ரெடி பண்ணி உங்ககிட்ட குடுத்து அனுப்புறேன். உங்களால முடியல அப்படின்னா தாராளமா கொரியர் கூட போடுங்க. உங்க பொருளை பத்திரமா நான் பார்த்து ரெடி பண்ணி உங்ககிட்ட குடுத்து அனுப்புறேன்.